ஹலோ பிரதர், உட்டால கிடைக்கிறீ சைதாப்பட்ட வடகிறீ. நான் நடமாடுற இடத்துல பூவை போட்டு வச்சவன் அவன். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு குத்தாட்டம் போட்டும் போலகுது. இவன் தான் இதெல்லாம் பண்ணிருப்பானோ? இதெல்லாம் கேட்க போனா உனக்கு என்ன வந்ததுன்னு கேட்பானுங்க. நம்மளுக்கு நேரத்துக்கு வம்பு. சாப்பிட்டோமா சோபால அப்படியே ஆயா சாஞ்சோமான்னு இருக்கணும். இது எவனுக்கு வேணாம்? ஆஹா, வாய்க்கு ருசியா வறுத்து வச்சிருக்காங்களே. அவன் அங்க கடலை போடட்டும், இங்க இவரை நாம கரெக்ட் பண்ணுவோம். கோழி வெட கோழி உன்னை வெட்டி திங்கிற படுபாவி.